ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தென் கேட்டட்ஸ். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் iPhone7 எடுத்துகிட்டு வந்துருக்காரு. கீழே வந்ததில் ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகலன்ட்டு நம்ம கழட்டி பார்த்ததில் உள்ளே இருக்க டிஸ்பிளேல ஸ்டிப்பு கட் ஆகிடுச்சு. இது எல்லாருமே டிஸ்பிளே மாற்றுவாங்க. நம்ம உள்ளே அது பக்காவாக உங்களுக்கு டிஸ்பிளே ஸ்டிப்பு கரெக்டாக வரும். ஃபிங்கரோட ஸ்டிப்பு உள்ள டிஸ்பிளேல வரும். பக்காவாக மாற்றிடலாம். பாருங்கள் guys, இப்போ பக்காவாக மாற்றிட்டோம். இப்போ உங்களுக்கு ஒர்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் பாய்ஸ். ஃபிங்கர்லாம் பக்காவாக பழைய மாதிரியாக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு பழைய மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட்டு ஒர்க் ஆகும். உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா தென் கேஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.